हाय फ्रेंड्स वेलकम टू शेफ मार्टिस किचन ना उ शेफ मार्टिन इनकी नम्बर शेफ मार्टिस किचन अंत क्रिस्पी फ्राइड चिकन एपी पड़े और अरमान स्टैल उल्ली केएफसी मैकडोनल्ड्स क्या क्रिस्पी फ्राइड चिकन अदार नम वीटल एपी पड़े उटपोन नया चिकन वो क्रिस्पिया वर्ग कॉर्नफ्लेक्स अत ब्रेड क्रम्स आड पड़ा आड पड़े पे तपे क्रिस्पीन कट प्रॉपर वे कटीन कंपा इले प्रॉपर वे एपड़ी कट्टीन फ्लार पड़वा मैरनेशन पड़ी फ्लार मिक्स पड़वा अब रे मूम आईस वाटर मिक्स पड़ी मरबड़ी मरबड़ी अ फ्लार मिक्स पड़नों इतना अंत प्रापर वे इपड़ी उपड़ी फ्राई पड़नों एव्वल नर फ्राई पड़ो एपड़ी क्रिस्पिया वो और प्रापर मेतड सो वीडियो कड़ी वरुक स्किपन पांग वा वीडियो को क्रिस्पी फ्राइड चिकन देवान चिकन और को मैदा अरे को चिल्ली फ्लेक्स इर टेबल स्पून इंजी पुंड विलुदु इर टेबल स्पून सोया सॉस इर टेबल स्पून चिल्ली विनीगर और टेबल स्पून मुट्टै ओन्று எண்ணெய் பொரித்தெடுக்க உப்பு தேவையான அளவு ஃபர்ஸ்ட் நம்மட்ட சிக்கன் ரெடியா இருக்கு நம்ம நல்ல ஒரு பெரிய பீசா கட் பண்ணி எடுத்துக்கலாம் அது ஒரு 1 கிலோ சிக்கன் எடுத்துக்கேன் இன்னைக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய பீசா இருக்கதனால நம்ம அத கீறி விட்டுக்கலாம் அப்பதான் நமக்கு அந்த உப்புானது உள்ள வரைக்கும் போய் நல்லா ஃப்ரை ஆகிறதுக்கும் ஈஸியா இருக்கும் இந்த மாதிரி அத கீறி விடணும் நமக்கு உள்ள வரைக்கும் அப்பதான் அது நல்லா வேகும் ஓகேவா பெரிய பீசா இருக்கதனால நம்ம இந்த மாதிரி கீறி விடணும் சின்ன பீஸ்னா ஒன்னு இந்த மாதிரி கீற தேவை இல்ல நம்ம டைரக்டாவே ஃப்ரை பண்ணிரலாம் கோட் பண்ணி पाती स्लिट पड़ उड़े नमक फ्रई आगे अंत मसाल ना ईसिया ना नम्बर रेडी रेडी पड़ी कीरिया इंमारी और ट्रे अल्टी और बउल एको मैरनेशन पड़ेल नम्बर फर्स्ट चिल्ली फ्लेक्स आड पड़े कारम एव्वो अगर चिल्ली फ्लेक्स आड पड़ा இதில நம்ம வேற எந்த மசாலாவும் ஆட் பண்ண போறது கிடையாது இப்ப தேவையான அளவு உப்பு chili vinegar ஆட் பண்றோம் அதல chili vinegar நம்ம ஏன் ஆட் பண்றோம்னா இந்த சிக்கன்ல கொஞ்சம் புளிப்பு தன்மை வேணும் சோ அதனால இந்த chili vinegar ஆட் பண்றோம் soy sauce அதுக்கு அப்புறம் இதில இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிரலாம் இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது ना मैरनेट पड़ूंग मसा फा वे नम्बर कीरी विटर अरेकूँ सो ना ईवन मिक्स पड़ी एड़े नम्बर रेस्ट विडपोद डेरेक्टा नम्बर फ्राई पड़ी अंत फ्लार मिक्स पड़नों नम्बर वर मुट एग्वैट एग्वैट एड पड़ी मिक्स पड़ोम एग्वैट ऐडो अब नम्बर फ्लार मिक्स पड़ोल अ चिकने टाइम फ्लार आना करेक्टा पे ना पिछड़ी सो नम एग वाइट आड पड़ रहा नमक अंदर क्रिस्पीन कग्नल इं अरे को मैदा एड़ वे इं फ्लार चिकनो ना मिक्स पड़ो अ फ्लार पाती मिक्स पड़ो चिकन वो नम प्रा अमुकूड़ा ओकेवा अमुकना नमक क्रिस्पीन पो अम जस्ट अब पेरटी एड़कन अदकारी शेक पड़ी शेक पड़ी एड़कन शेक पड़ा इना एक्सस् फ्लार फुला की वो अट्ठक मट इं ईस वाटर सैड बै सैड ईस वाटर नम रेडिया सैडल अप पड़नों डिपनी मरबड़ी नम्बर फ्लार मिक्स पड़कन इतमी टोटल मत मूण नम्बर पड़नों मूण पड़ा नम्बर और अमान लेयर लेयरान क्रिस्पी क्रिस्पीन को सेकंड टाइम नम्बर ईस वाटर डिप पड़ो डिपन मरबड़ी फ्लार मिक्स पड़ी एड़ेल एतने टाइम नम्बर और नाल टाइम अंजुम पड़े नम्बर अंत लेयर लेयर नम्बर क्रिस्पीन कपल बट नम इनकी मूणु टाइम मट नाम इत पड़ो डिप पड़ रहा ईस वाटर इतम पाती फ्लार जस्ट अल मैं तूवीता विडो नम्बर अंत चिकन प्स्पड़ा चिकन प्स्पा नम्बर अंत क्रिस्पीन केयर वो नम्बर सर क पाती लाइट डस्ट पड़े मीचर एल चिकन अदारे मिक्स पड़ी एम्ड मेरे एल चिकन फ्लार मिक्स पड़ी एल रेडिया इंब फ्राई पड़ी एल ना हई फ्लेम फर्स्ट फर्स्ट पीस इतमी मेतड फालो पड़ेंगे और फ्रैर बास्केटर उ ईसिया अब इलाटी नहीं फर्स्ट पीस
இன்றைக்கி நான் பெரிய பீஸாக இருக்கிறதுனால ஜஸ்ட் ரெண்டு பீஸ் மட்டும் நான் போட்டு ஃப்ரை பண்ணுறேன். இப்போ நீங்கள் சின்ன பீஸாக இருந்தது ஒரு மீடியம் சைஸில் இருந்ததுன்னா ஒரு நாலு பீஸ் கூட போட்டு ஃப்ரை பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதாவது ரெண்டு பீஸ் மட்டும் ஏன் போடுறோம் அப்படின்னா ஒரு மூணு பீஸ் போட்டிருந்தா கூட நமக்கு அந்த ஃப்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த கிறிஸ்பினஸ் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒட்டி இருந்தால் நமக்கு அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்காது. ஸோ அதனால ஜஸ்ட் ரெண்டு பீஸ் மட்டும் போட்டு இப்போ நம்ம ஃப்ரை பண்ணுறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங் ஃப்ரை பண்ணும்போது அதை ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வைக்கணும் ஃப்ரை, நம்ம சிக்கன் உள்ளே போடும்போது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீதி ஃபுல்லுமே ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம இதை ஃப்ரை பண்ணணும். ஓகேவா? இது ஒரு 8 to 10 minutes அந்த சிக்கன் ஆனது கரெக்டாக நமக்கு சூப்பராக நல்லா கலர் வந்து சூப்பராக உள்ள வரைக்கும் வெந்துடும். இப்போ ஒரு 7 minutes கழிச்சு பார்த்தீங்கன்னா அதில் கலர் ஆனது எப்படி இருக்குன்னு. இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் இதை குக் பண்ணிடலாம். அந்த கலரை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அந்த கிறிஸ்பினஸ் நமக்கு தெரியுதுன்னு. இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், இப்போ நம்ம சிக்கன் ஆனது ரெடி ஆகிட்டு இப்போ இதை எடுத்து நம்ம சுட சுட கிறிஸ்பியாக சர்வ் பண்ணிடலாம். ஓகேவா? பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு அருமையான கிறிஸ்பி ஃப்ரைட் சிக்கன் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த கிறிஸ்பி ஃப்ரைட் சிக்கன் எப்படி ஒரு அருமையான ஸ்டைலில் நல்லா கிறிஸ்பியாக பண்ணுறதுன்னு. ஸோ கண்டிப்பாக இந்த வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை நமக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது ஷெஃப் மார்க்கெட்.